எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வெனஸ்டே ஆஃப்டர்நூன் ஆகுது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மனசை உழுக்கிற ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து மண்டே February 12 என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு 4 இந்தியன் பீப்புள் வந்து கலிஃபோர்னியாவில் இறந்துருக்காங்க. இறந்த நிலையில் காணப்பட்டிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் பேர் சுஜித் அண்ட் அவங்க ஒய்ஃப் பிரியங்கா அண்ட் அவங்களுக்கு 2 ட்வின்ஸ் குழந்தைங்க, நோஹா அண்ட் நிதின். இவங்க 4 பேருமே கன் ஷாட் மூலியமாக இறந்துருக்காங்க. பட் இது யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SMPD டிபார்ட்மெண்ட் அவங்க தான். இன்சென்ஸ் சான் மென்டோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் வந்து இது இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்ததுல வந்து ரொம்ப எதுவுமே ஃபோர்ஸ் ஒரு என்ட்ரியாக வீட்டுக்குள்ளே வந்து யாரும் இறந்த மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு விண்டோ மட்டும் அன்லாக் பண்ண நிலையில தான் காணப்பட்டிருக்கு. ஸோ இது என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா 9mm பிஸ்டல் வந்து பாத்ரூம்லேருந்து ஃபைன் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வெளிநாடு அப்படிங்கிறது வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைலுக்காக, ஃப்ரீடம் லைஃப்காக யாருமே ப்ரையாரிட்டி கொடுத்து வரதில்லை. அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்களோட சூழ்நிலைகள் அண்ட் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் கொடுக்கணும், இப்படி எல்லாமே பல கனவுகளோட தான் எல்லாருமே இங்கே வெளிநாடு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இவங்களும் அதே மாதிரி நிறையா ட்ரீம்ஸோடு தான் வந்திருப்பாங்க. பட் இப்படி கேட்கும்போது அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது நமக்கெல்லாம் ஒரு செய்தி, பட் அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. பட் இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம ஆண்டவங்கிட்ட கேட்டுக்கணும். பட் இப்போ நடந்ததுக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஹார்ட்ஃபெல்ட் கண்டலன்ஸ் சொல்லிக்கலாம். ஸோ மறுபடியும் இது எப்படி என்ன கண்டுபிடிக்கிறாங்க, விசாரணையில் என்ன தெரியுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் என்னங்கிறது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.